ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் மும்பையில் இருக்க ஒன் ஆஃப் த பெஸ்ட் பிளேஸை தான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா மும்பை கேட்வே ஆஃப் இந்தியா கிட்டே இருக்க ஃபெரி ரைட் தான். இது வந்து ஒரு 35 to 40 மினிட்ஸ் வந்து கூப்பிட்டு போயிட்டு நமக்கு உள்ளே வந்து நம்மளோட கவர்மெண்ட்டோட அந்த நேவிஸ் பிளேஸ் இருக்குது, சென்டர் இருக்குது. அந்த சென்டர் வர போயிட்டு அப்படியே யூட்டர்ன் அடிச்சு ரிட்டர்ன் கொண்டு வந்து கேட்வே ஆஃப் இந்தியா கிட்ட வந்து விட்டுறாங்க. நம்மளோட ரைட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு எல்லாருமே வந்து உள்ளே போனதுமே வந்து லைஃப் ஜாக்கெட் கொடுத்துட்றாங்க. அது நம்ம கரெக்டாக போடுறோமா இல்லை போடுறேன்னா எப்படி போடணும்லாம் கைடெலாம் பண்ணுறாங்க. ஃபெரி ரைட் பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உங்களுக்கு அப்படியே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹார்பர் இருக்குது. ஸோ ஹார்பரில் இருக்க ஷிப்பெல்லாம் வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. இதுவும் நம்மள மாதிரி ஃபெரி ரைட் போயிட்டு ரிட்டர்ன் வரவங்க தான். கிட்டத்தட்ட இது வந்து டீப்பாக கொஞ்சம் தூரம் போகிறப்பயே பார்த்திங்கன்னா ஒரு 10 to 15 மினிட்ஸ் ட்ராவல்லையே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்மளோட இந்தியாவோட நேவியோட சென்டர் இருக்குது. அது வந்து ஒரு ஐலாண்ட் மாதிரி இருக்கும். ஆனால் தட் இஸ் நாட் ஐலாண்ட். உங்களுக்கு தெரியுதுங்களா? இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க, அது வந்து ஐலாண்ட் இல்லை. கிட்டத்தட்ட 100 feet டீப்பில் வந்து தான் இருக்கே. 100 feet டீப் வந்து அங்கே வந்து ஆழம் இருக்குது. அது வந்து நம்மளோட நேவியோட ஹெட் சென்டர்னு சொல்லலாம். இந்த இடத்துல சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நேவியோட ஷிப்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. அவங்க ஏதாவது இன்சிடெண்ட்லாம் ஆச்சுன்னா வந்து உடனே போய் சேவ் பண்ணுறதுக்காக சேஃப் கார்ட் மாதிரி அங்கே இருக்காங்க. 6 months வந்து அவங்க வந்து கடல்லே தான் இருப்பாங்க. 6 months கழிச்சு வந்து அவங்களுக்கு லீவ் கிடைக்கும். லீவ் கிடைச்சதுமே அவங்க 1 month லீவுக்கு போயிட்டு திரும்பி வந்து 6 months வந்து அங்கே தான் வந்து அவங்க பாதுகாப்பு படையில் வந்து இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறதுலாம் வந்து சுற்றி எப்படி கூப்பிட்டு போகிறாங்க, உள்ளே வந்து லைஃப் ஜாக்கெட்லாம் கொடுத்தாங்களா, அதை எப்படி செக் பண்ணுறாங்களா, இதெல்லாம் வந்து பார்த்துருந்தீங்க. சுற்றி இருக்க ஹார்பர் எல்லாம் பார்த்துருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 minutes வீடியோக்கு அடுத்து நம்மளோட கைடு வந்து அந்த பிளேஸை பற்றி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அது வந்து இரண்டேர் கட்டானாலுமே ஓரளவுக்கு நான் வந்து கவர் பண்ணி உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன். மிஸ் பண்ணாமல் அதை வந்து பாருங்கள். அதை பார்க்கும்போது வந்து எதுக்கு இங்கே கேட்வே ஆஃப் இந்தியா வந்தது, தாஜ் ஹோட்டல் யார் பில்ட் பண்ணால், நியூ தாஜ் எதுக்கு வந்தது, தாஜ் ஹோட்டலோட டீயோட ரேட் என்னென்னு இது எல்லாமே வந்து அவர் ஷேர் பண்ணார். அவருக்கு வந்து தமிழ் வந்து அந்தளவுக்கு தெரியாது. நாங்கள் வந்து போயிருந்தது தமிழ் பீப்புள் ஒரு 30 members கிட்டேயும், அதில் வந்து தெலுங்கு பீப்புள்ஸ் ஒரு 10 to 15 members கிட்டேயும் இருந்தாங்க. ஸோ அவர் வந்து இங்கிலீஷில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு ஹியர் அண்ட் தேர் தமிழ் வேர்ட்ஸையும் வந்து சொன்னார். ரொம்பவும் வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னார். வாங்க வீடியோக்குள்ளே போனால் இந்த நேச்சரோட சவுண்ட்ஸ்லேயே வந்து நீங்களும் வந்து ட்ராவல் பண்ணிக்குவாங்க. கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு விரும்புகிறேன். இப்போ இன்னும் ஃபியூ செகண்ட்ஸில் வந்து நம்மளோட கைட் வந்து இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவார். வாங்க அவருக்கு லிசன் பண்ண போகலாம். Yes. So it was constructed by the 5th King of England, King George. King George, when her wife Queen Mary was coming first time to India, to welcome her in 1911, a gateway of India was built by King George. Okay. Okay, behind gateway of India, you may have seen two Taj hotels. One white color tall building, New Taj, also known as Hotel Roosevelt, and it was constructed by the Group of Tata in 1972. Okay, white color Taj, constructed by Jamshedji Tata. You know Jamshedji Tata? Yes, very poor man of India. No money, no money. Okay. Jamshedji Tata went to Watson Hotel, which is located at Churchgate Station. When Jamshedji Tata went there, outside of that hotel, there was a plate. On that plate, there was written, Indians and dogs are not allowed. Okay, so because of these words, Jamshedji Tata got insulted. Along with them, whole entire Indians also got insulted. நம்ம கைட் சொன்ன இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கேட்வே ஆஃப் இந்தியா பற்றியும் தாஜ் ஹோட்டல் எதுக்காக பில்ட் பண்ணாங்கன்ற இன்ஃபர்மேஷனும் வந்து எனக்கும் புதுசு. நான் இவர் மூலியமாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதை தவிர்த்து மேலும் உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியும்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் அதை பற்றி வந்து தெரிஞ்சுப்போம். மும்பை இஸ் த பெஸ்ட் சிட்டின்னு சொல்லலாம். கண்டிப்பாக அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நிறைய இருக்குது. ஆனால் டைம் பத்தலை, டிராஃபிக் அதிகம், எங்கே போனாலுமே வந்து க்ரௌடு அதிகம். எனவே எங்களால் வந்து நிறைய பிளேசஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல. இருந்தாலும் வந்து நாங்கள் பஸ்ஸில் அந்த சுற்றி போயிட்டே இருக்கும் போது வார்லி சீலிங் பிரிட்ஜ், பெரிய பெரிய பில்டிங்ஸ், பிஎஸ்சி இந்த மாதிரி ஏரியாவெலாம் வந்து நாங்கள் பார்த்தது ரொம்பவும் ஹாப்பியாகவே இருந்தது. வார்லி சீலிங் பிரிட்ஜ் வந்து ஒரு நல்ல பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்னே சொல்லலாம். சீலேயே வந்து பார்த்திங்கன்னா பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அது மேலே ட்ராவல் பண்ணும்போது எப்படி இருக்கும், பெஸ்ட்டாக தானே இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்